கருங்குளம் மாநகரைச் சார்ந்த நரியங்குடியில் இருக்கும் ஸ்ரீ வீரமாகாளனாகிய காட்டுக்கருப்பர் பேரில் சிந்து காப்பு. மலரும் கருணை வடிவாய் அருளாம் மதமழை பொழிகின்ற யானை வதன அலருங்கற்பக கன்றே அடியன் நண்புற சிந்து பாடவருள்வாயே. நூல் ஆனந்தவழகர் கோயில் தன்னின் மகிழ்வுடன் 18 படியின் மேவி கானங்கள் பல திரிவோர் வெற்றி கரங்களில் திரள்படை பறித்த சீலர் சேனை திரள்கள் சூழ 4 திக்கஞ்சென்று வேட்டை செய்வோர் வானவர் மனிதர் பணியும் மேக வண்ண வீரமா காளக்கருப்பர் தங்கும் அழகர் கோயில் அணந்து சார்ந்தவர்கள் தங்களையே என்றும் காப்ப துங்க வரியா மைந்தனாகி துண்ணும் மடி அன்பர் தமக்கின்னருள் செய்யும் ஆதீனமழகி ஐயர் கருணை அரிய சக்தி பூரணை புட்கலை என்னும் நீதி அருட்சக்திகள் பாங்கில் மேவ நீநிதி என்ன உரை நரியங்குடி அங்குரு மேரி கரையில் புனையும் ஆலயத்தில் வந்தார் மாகாள கருப்பர் மங்களம் பெருக சீலர் அவர் வடிவத்தை பார்க்க விந்தப்படி அதனில் 1000 நயனம் வேண்டுமானால் அதை அறிந்துரை செய்வார் எவரும் உண்டோ. ஏயிர நீல கதிர் போல் ஒளிரும் ஏந்தர் கருப்பனர் தூய ஒளிக்கு மெத்த பிரபலமாக வையர் மேன்மையர் புகழ்ந்திட துலங்குகின்றார். சித்த மகிழ் சுற்றமுடனே அவரை செவ்விதா எப்பொழுதும் போற்றி செய்தேன். கருங்குளமுற்ற வேளார் கூடி கருணை புரியும் உனதருள் பெறவே விரும்பி நீரும் மகிழ்வும் மமது வேட்டைக்கு செய்வரும் வேகமுள்ள மனதிற்கு செய்ய வேகந்தின்மை வளம்பொரு கடற்திரை என்ன மண்ணும் கனக வெளியிலை கொண்ட காட்சி காமரு மசுவ நூலுற்ற மாட்சி என்ன மண்ணும் புறவி கவின ஏறப்புற கடிவாள முதலவனைந்து மண்ணும் விண்ணும் புகழ மாசில் மண்ணும் காலு சிகராகச் செல்லும் கந்தரவணிகளோடு மின்ன காலினை சுடற்கலன் ஒளிரவனைந்து முந்து நுதலனி இட்டு புறவி மொயம்படும் அழகுற வங்கனி நிறுத்தி ஊரின் மேவும் ஜனங்கள் யாவும் ஒருங்குற உவகையில் குணன்று கூடி பெருக மொழிகொள் முரசுராக பீடுசுர மத்தள முடுக்கை சின்னம் பேரிகை சங்கொடு தாளம் வாங்கா பெரிய கொடியால வட்டம் வீரர்கள் பிடித்து வரவே பரிமிசை வெந்திரல் வீரமா காளக்கருப்பர் நடுவில் உற்ற மணிப்போல் எழுத்து நாட்டு செய்யும் போற்றி செய்ய கீர்த்தியுடனே வடுவில் நண்பர்கள் சூழ வேரி மணிக்கிளராபன மேனியின் வேளார் கூடி குலவி நடக்க ஊரில் கோதரும் பாக்கிய சீல வேறவரும் தேடி நடந்து வந்தே நல்ல தேங்காய் வெற்றிலை பாக்கு பசுவின் பால் பழஞ்சக்கரை நெய்யும் வாச பன்னீர் சந்தன தூப தீபம் முதலா ஏழுற வந்து கொடுக்க அதனை இசைவரும் பூசகர் இன்பொடு வாங்கி பாங்குற வர்ச்சனை செய்து நிர்மல பலவகை பிரசாதம் தந்திடவன் பின் வாங்கி வரங்கள் பெறவே விரைவில் வந்தாரே எங்கள் இறை சுந்தரமதாய். நரியங்குடியின் மேவி மிக்க நாளாக விற்றிருக்கும் பெரிய மேனி அரிய கருணை திருமாலமரும் ஆலய பாங்கதர் தன்னில் தானே சூழ தங்கி ஜயமுடன் வைகி ஒளிர் தண்டையணி கண்ணியர்கள் செய்யும் நடனம் செங்க நேரு விரட்டுஞ்சீரும் செய்யும் கூத்தர்கள் நாடகமோடு வேடிக்கைவைகள் பார்த்து தனது விருதுகள் பரிவார நன்று கூட்டி நாடி சிறப்பின் எழுந்து சிகா நவரத்தின பிரகாச கோயில் வந்தே குதிரைகள் யாவும் செறிய நிறையாய் கோயிலுக்கு முன்பாக தான் நிறுத்தியே மதிப்பேறு மன்பர் எவரும் தளிகை வகுத்து தூய பிரசாதம் கொடுத்தார். வாங்கி யாரும் உண்டு பூசி எவ்வவர் வாழும் பதிதனில் சென்ற பின்பு ஓங்கிய சீர்களோடு கருப்பர் உல்லாசமாக வெகு சல்லாபமாய் பொருந்தி இருந்தாரு வந்து சீரார் பொறுகரி ஊர்மையன் சந்நிதி தன்னில் பொறுவிற் புகழி தண்ணீலுற்ற புலோமிசை இருதுயர் காத்த வீரா உன்னை அழைக்க வேண்டி மனதில் உத்தேசித்து தினத்தில் மெத்த நினைத்தோம்.
சின்னஞ்சிறுவர் என்று நீருஞ்சிந்தை கழித்து மிக உற்சாகமாய் பூதர் கவிகை ஆதி ஏந்த புலவர்கள் பாடல்களை பன்னீர் பாட மாதர் பாங்காய் சூழ வடிவுள்ள மன்மதனும் கண்டு மிக வஞ்சினான சீதள கமல வதன உந்தன் செய்யாதிரு நேத்திரத்தால் வையகத்திலே காதள ஓடிய கண்ணீர் காமறு கண்ணியர் மயங்குகிறார் நன்னயமதாய் அவர்கள் செய்யும் மூடல் நீர்தான் அங்கிருந்தார் தாமதம் இங்கு வரவே அங்கிருந்தார் மதமாய் இங்கு வரவே சிவனருள் பால நாகும் வடிவேர் சிவசுப்பிரமணிய பெருமான் என்ன நவமணியாகி ஒளிரும் முன்னே நாடி களி மனத்தினில் தேடிக்கொண்டோம் புவிப்புகழ் புறவி பந்தி நீரும் புகுந்து வேடிக்கையோடு இருந்து இடாமல் இரவிற் பகலில் பேய்கள் தீண்டாதிரண்டு துண்டமாக்கிவிட என்று செய்யீர் பரவி என்றும் திரியாமல் உந்தன் பாதார விந்தமதை நாங்கள் காண தாமதம் செய்யாமல் நீரும் இப்போ தங்கியிடாமல் எங்களுடையரங்கள் சிந்த மாமணி ஆலய முற்று வெங்கள் மணிக்கொள்கை படியே நீ கோலப்பரியில் சீக்கிரம் இங்கன் வருக மேலாம் சித்த பெருங்கருணை நித்தம் வைத்து காக்கின்றோம் என்று சொல்லும் எங்கள் காவலனை நீ அருள வேண்டும் இப்போ நாற்றிசையுற்றவர் போற்றும் செய்ய நரியங்குடி கருப்பராமா காளரே போற்றி மறவாதி நெஞ்சில் உமது பொற்பாத கமலங்கள் என்றும் வாழ்கவே போற்றி அடியன் மாலை தீர்க்க புகழும் இந்த பாமாலி தன்னை சூடி போற்றும் தமியன் என்றும் பிணியில் புகுதாது செய்தருள்க போற்றி போற்றி.